டோர்பெல் அடிக்கிறப்போ நீங்கள் இருக்க இடத்துல இருந்தே யாருன்னு பார்த்து ஆன்சர் பண்ணால் எப்படி இருக்கும்? இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலான்னு பெட்டில் போய் படுக்கும்போது யாரோ ஒருத்தர் டோர்பெல் அடிக்கிறாங்க. நீங்கள் போய் டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு சேல்ஸ் பர்சன் அங்கே இருக்காங்க. இதே வீடியோ டோர்பெல் இருந்துச்சுன்னா நீங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே அவங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கலாம். வணக்கம், என் பேர் சரவணா. நீங்கள் உங்கள் ட்ரீம் ஹோம் கட்ட வாழ்த்துக்கள். இந்த வீடியோ டோர்பெல் பார்த்திங்கன்னா நம்மளோட கன்வீனியன்ஸ் அண்ட் சேஃப்டிக்கு தான். லைக் வீட்டில் லேடிஸ் மட்டும் தனியாக இருக்கும்போது யாரோ டோர்பெல் அடித்தா அவங்க வீட்டுக்குள்ளே இருந்தே யாருன்னு பார்த்து அவங்களால ஆன்சர் பண்ண முடியும். ஏன் ஒரு சில வீடியோ டோர்பெல்ஸ் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டோட டோரை நீங்கள் எங்கேருந்து வேணாலும் அன்லாக் பண்ண முடியும். பட் மார்க்கெட்டில் நிறைய வீடியோ டோர்பெல்ஸ் இருக்குது. எதை நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்க? நீங்கள் வீடியோ டோர்பெல் செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா வீடியோ ரெசல்யூஷன். அதாவது நீங்கள் செலக்ட் பண்ணுற வீடியோ டோர்பெல்லோட கேமராவோட குவாலிட்டி, அதாவது 1080p இல்லை 2K மினிமம் இருக்கணும். அப்போது தான் உங்கள் ஃபோனில் நீங்கள் டோருக்கு வெளில யார் இருக்காங்கன்னு பார்க்குறப்ப உங்களால் கிளியராக பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவர் சோர்ஸ். அதாவது அந்த வீடியோ டோர்பெல் பேட்ரி இல்லை ஒயர்ட் மூலமாக தான் ஃபங்க்ஷன் ஆகும். உங்களுக்கு பேட்ரி அல்ல ஒயர்ட் வேணுமா, எது வேணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ். எல்லா பிராண்ட்ஸ்லையும் லோக்கல் ஸ்டோரேஜ் அண்ட் க்ளவுட் ஸ்டோரேஜ் ரெண்டுமே ஆஃபர் பண்ணுறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் லோக்கல் ஸ்டோரேஜ் ப்ரிஃபர் பண்ணணும். க்ளவுட் ஸ்டோரேஜ் எல்லா கம்பெனியும் சப்ஸ்கிரிப்ஷன் பேசிஸில் தான் வச்சுருக்காங்க. ஸோ மந்த்லி அதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஏஐ டிடெக்ஷன். இந்த ஃபீச்சர் ஒரு பர்சன் வீட்டு முன்னாடி நின்னாலோ இல்லை டாகோ ஏதோ ஒன்று வீட்டை கிராஸ் பண்ணுறப்பையோ இல்லை யாரோ வீட்டு முன்னாடி கார் பார்க் பண்ணுறப்பையோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் தரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2-வே ஆடியோ. இந்த 2-வே ஆடியோ எதுக்குன்னா நீங்கள் பேசுகிறது அந்த டோரில் இருக்கவங்களுக்கு கேட்கணும், அதே மாதிரி அவங்க பேசுகிறதும் உங்களுக்கு கேட்கணும். அதனால் இந்த 2-வே ஆடியோ சப்போர்ட் ஆகுதா அப்படின்னும் செக் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நைட் விஷன். சம்டைம்ஸ் லோ லைட் இல்லை நைட்டில் யார் வெளியே இருக்காங்க அப்படின்றது அந்த கேமராவில் தெரியலனா அந்த கேமரா யூஸ் பண்ணுறதுக்கான அர்த்தமே இல்லை. ஸோ நைட்லேயும் கிளியராக இருக்க மாதிரி அந்த கேமரா இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெதர் ப்ரூஃப். நம்ம மேக்ஸிமம் நம்ம வீடியோ டோர்பெல்ல நம்மளோட காம்பவுண்ட்லேயோ இல்லை மெயின் என்ட்ரன்ஸ் கேட்லேயோ தான் ப்ளேஸ் பண்ணுவோம். அந்த இடத்துல மழை தண்ணியோ இல்லை வெயிலோ படுற மாதிரி இருக்கும். ஸோ இது வெதர் ப்ரூஃபாக இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணிக்கணும். லைக் IP64, 65 அந்த மாதிரி என்ன ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் செக் பண்ணி பார்க்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆப் குவாலிட்டி. மேக்ஸிமம் இந்த வீடியோ டோர்பெல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆப் மூலமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது எல்லா பிராண்ட்ஸுமே அவங்களுக்கான ஓன் ஆப் வச்சுருக்காங்க. அந்த ஆப் ஒரு பெட்டர் இன்டர்ஃபேஸ் அண்ட் சிம்பிளாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட்டு கடைசியாக முக்கியமானது கேமராவோட ஃபீல்ட் ஆஃப் வியூ. ஃபீல்ட் ஆஃப் வியூனா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேமரா எவ்வளோ தூரம் கவர் பண்ணுது அப்படின்றது தான். ஸோ அந்த கேமராவோட வியூவிங் ஆங்கிளும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். வியூவிங் ஆங்கிள் ஒரு 120 டிகிரிக்கு மேலே இருந்துச்சுன்னா பெட்டர். இப்போ நம்ம இதெல்லாம் செக் பண்ணி ஒரு 3 பெஸ்ட் வீடியோ டோர்பெல் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அது என்னென்னு ஒன்றா பார்த்துருவோம். தேர்ட் பார்த்தீங்கன்னா கியூபோ வீடியோ டோர்பெல். இந்த கியூபோ வீடியோ டோர்பெல் பார்த்தீங்கன்னா ஹீரோ குரூப் போடுது. இதில் 24 ஹவர்ஸ் லைவ் மானிட்டரிங் இருக்குது, ஏஐ பவர்ட் பர்சன் டிடெக்ஷனும் இருக்குது, இன்ஸ்டன்ட் அலர்ட் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இதில் இன்க்ளூடட் அலாரம் அண்ட் ஆன்டி தெஃப்ட் ப்ரொடெக்ஷனும் இருக்குது. இதில் டூயல் ஸ்டோரேஜ், SD கார்டு அண்ட் க்ளவுட் ஆப்ஷன் ரெண்டுமே இருக்குது. க்ளவுட் ஆப்ஷன் போனோன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ் வரும். மந்த்லி 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் கியூபோவில் விசிட்டர் லாக்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது யார் யார் காலையிலேருந்து டோர் முன்னாடி வந்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் லேட்டராக கூட செக் பண்ணி பார்த்துக்க முடியும். இந்த கியூபோ வீடியோ டோர்பெல் பார்த்தீங்கன்னா அமேசானில் 6000 கிட்ட வருது. இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டேப்போ. இந்த டேப்போ TP லிங்க் அப்படின்ற பிராண்டோடது. இந்த வீடியோ டோர்பெல்லில் பார்த்தீங்கன்னா 2K ரெசல்யூஷன் சப்போர்ட் இருக்குது. இது பியூர்லி பேட்டரியில் மட்டும்தான் ஆப்ரேட் ஆகும். இதில் ரீசார்ஜபிள் பேட்டரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 6 months வரையிலும் ஒன் டைம் சார்ஜ் பண்ணால் இந்த பேட்டரி பேக்கப் இருக்கும். இதுலேயும் அந்த ஸ்மார்ட் ஏஐ டிடெக்ஷன் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இதுலேயும் 2 ஸ்டோரேஜும் இருக்குது, க்ளவுட் ஸ்டோரேஜும் இருக்குது, லோக்கல் ஸ்டோரேஜும் இருக்குது. இதுலேயும் அந்த ஆன்டி தெஃப்ட் அலாரமும் இருக்குது. இந்த TP லிங்க் டேப்போ வீடியோ டோர்பெல் அமேசானில் பார்த்தீங்கன்னா 8000 கிட்ட வருது. இதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் கியூபோ பிராண்டில் இருந்தால் வீடியோ டோர்பெல் ப்ரோ காம்போ. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா மெயின் டோருக்கான லாக்கும் வரும், அதே மாதிரி வீடியோ டோர்பெல்லும் வரும். கியூபோக்கு சொன்ன எல்லா ஆப்ஷனும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த டோர் லாக் கியூபோலேருந்து யூஸ் பண்ணுறதுனால ஆப் மூலமாக நீங்கள் டேரெக்டாக எங்கேருந்து வேணாலும் நீங்கள் உங்கள் டோரை அன்லாக் பண்ணிக்க முடியும். இதுலேயும் 2-வே டாப், இன்ஸ்டன்ட் வீடியோ கால், ஏஐ டிடெக்ஷன், வாட்டர் அண்ட் டஸ்ட் சிஸ்டம், இந்த மாதிரி எல்லா ஃபீச்சருமே இருக்குது. இந்த கியூபோ வீடியோ டோர்பெல் காம்போ அமேசானில் ஆல்மோஸ்ட் 17,000 கிட்ட வருது. இந்த ப்ராடக்ட்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.